дайте пацанам посчитать потери. Суммы нули погибают на сцене. Снова один прогуляюсь без тени. Заливая лик, поцелуй на шее. Как там правда назад, черный каскад. Вижу твой взгляд, теперь многоряд. Мог тебя взять, но ты не моя. Так дайте пацанам посчитать потери. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு கேட்டு தமிழ். இன்றைக்கி நம்ம கையில் HW8 அல்ட்ரா ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. ஸோ இது ஒரு அல்ட்ரா மேக்ஸ் மாடல். HW8 அல்ட்ராவும் ஒன்று தனியாக இருக்குது, அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து 49mm இது. ஸோ இது பார்த்திங்கன்னா சேம் ஆப்பிள் அல்ட்ரா வாட்ச் என்ன பாக்ஸில் வருமோ அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. வியர் ஃபிட் ப்ரோ வாட்ச் இது, ஓகேவா? ஸோ வேறு லெவல் தாறுமாறான ஃபீச்சர்ஸ்லாம் இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. நம்ம வந்து கண்டினியூஸாக அந்த வீடியோ பார்ப்போம். என்னென்ன ஃபீச்சர்ஸ், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க நான் வந்து ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ இந்த வாட்ச் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் 3500 தான். ஸோ வெளியில் 5000 விற்கிது. நம்ம ஹோல்சேல் ரேட்டு கூட சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆன்லைன் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கேஷ் ஆன் டெலிவரினா கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஸோ வாட்சை நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ வியர் ஃபிட் ப்ரோ அந்த மேனுவல் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது, புக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உள்ள ஃபீச்சர்ஸ்லாம் பாருங்கள், சேம் ஓஜில் எப்படி புக்லெட் கொடுப்பாங்களோ அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலாக இருக்குது. இதில் உள்ள இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாட்ச் 8 அல்ட்ரான்னு பார்த்தோம். ரெண்டுமே ஒரே பாக்ஸ் தான், பாக்ஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. பட் உள்ள ஃபீச்சர்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் ஆப்பிள் லோகோ வரும், இதில் லோகோ வராது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஆப்பிள் லோகோக்காண்டி வாங்கணுன்னா அந்த வாட்ச் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஃபீச்சர்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னு NFC நிறையா ஃபீச்சர்ஸில் இதில் இருக்கும். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒயர்லெஸ் சார்ஜிங், அப்புறம் ஹனிகோம் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வாட்ச் பார்த்திங்கன்னா அல்ட்ரா 49mm அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ கவரை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம், ஃபினிஷிங் எல்லாமே எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் வாட்ச் வேணால் நான் வாட்ஸ்அப் நம்பர் அப்புறம் இன்ஸ்டாகிராம் லிங்க் நான் கொடுத்துருக்கேன், அது மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ஸோ பேக் சைடு பார்த்தீங்கன்னா வாட்ச் அல்ட்ரா அப்படின்னு போட்டுருக்காங்க. ரைட்டில் 2 பட்டன் இருக்குது, ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஆரஞ்சு பட்டன் கொடுத்துருக்காங்க. எல்லா பட்டன்ஸும் ஒர்க் ஆகும். லெஃப்ட் சைடு ஸ்பீக்கர் இருக்குது, ரைட் சைடு மைக் இருக்குது. ஸோ ஸ்ட்ராப்பை நம்ம போட்டுப்போம். ஸ்ட்ராப்பை போட்டு எப்படி லுக் இருக்குன்னு பார்ப்போம். இதில் லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ராப் லாக். ஸோ அதில் சவுண்டு வரும். ஸோ அந்த சவுண்டு வந்துச்சுன்னா அது வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்னு சொல்லலாம். இந்த சவுண்டு கேளுங்க, கரெக்டாக அதில் போய் லாக் ஆகி உட்காரோம். இந்த ஸ்மார்ட் வாட்சில் இது ஒரு சூப்பர் ஃபீச்சர் கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து ஆரம்பிப்போம் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குன்ட்டு. ஸோ ஹலோ அப்படின்னு வருது. ஸோ எந்த ஒரு ஸ்மார்ட் வாட்சாக இருந்தாலும் இங்கிலீஷ் லாங்குவேஜை நான் செலக்ட் பண்ணிப்போம். ஸோ வியர் ஃபிட் ப்ரோ அப்ளிகேஷன்னா கண்டிப்பாக அது வாங்கிக்கலாம். ஸோ வேறு லெவல், அது வந்து உள்ள இன்பில்டு ஃபீச்சர்ஸ்லாம் வேறு லெவலாக இருக்கும். இது மாதிரி சில ஆப்ஸ் இருக்குது, அந்தந்த ஆப்ஸ் உள்ள ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடுவோம். என்னென்ன பிராண்டு ஸ்மார்ட் வாட்சஸ், அதாவது க்ளோன் டைப்பில் என்னென்ன இதெல்லாம் வாங்கலாம் நான் ஒரு வீடியோ நான் போடுறேன், அது பாருங்கள். வால்பேப்பர்ஸ் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் இது கலர் சேஞ்சிங் வால்பேப்பரும் கொடுத்துருக்காங்க. சீரியஸ் 8 அல்ட்ராவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலர் சேஞ்சிங் வால்பேப்பர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உள்ள ஃபீச்சர்ஸ்லாம் யூஸ் பண்ணனா நீங்கள் அந்த வியர் ஃபிட் ப்ரோ அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணி நிறைய ஃபீச்சர்ஸ் அன்லாக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வால்பேப்பரில் அந்த ஐக்கானை டச் பண்ணாலும் அந்த ஆப் உள்ளே போயிடும். ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர், இது ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லலாம் இந்த ஸ்மார்ட் வாட்சில். அதில் உள்ள ஐக்கான் எதை நீங்கள் டச் பண்ணிங்கனாலும் என்ன ஐக்கான் அதில் கொடுத்துருக்காங்களோ அது உள்ளே தான் போவோம். ஸோ வேறு எந்த வாட்சஸ்லாம் இது மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. வியர் ஃபிட் ப்ரோவில் மட்டும்தான் இது வந்து ஆக்ஷனில் இருக்கும். ஸோ மேலே ஸ்வைப் டவுன் பண்ணனா இந்தமாரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பேமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, NFC பேமெண்ட்ஸ் ஒர்க் ஆகும். அப்புறம் பிஸ்னஸ் கார்டு ஆப்ஷன், அலிபே இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஆப்போட நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது யூஸ் பண்ண. ஓகே, கீழேருந்து மேலே ஸ்வைப் பண்ணிங்கன்னா மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கலாம். ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா விட்ஜெட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கூல் ஃபீச்சர்னு சொல்லலாம். ஸோ நிறைய ஸ்மார்ட் வாட்சஸில் இது மாதிரி வராது. லாஸ்ட் டைம் வாட்ச் 8 அல்ட்ரா பார்த்துருப்போம், அதுக்கும் இதுக்கும் மேஜர் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ மற்றபடி யூஸ் பண்ண ஒரே மாதிரி தான் இருக்கும். உள்ள ஃபீச்சர்ஸ் எல்லாமே வேறு. அதில் லோகோ மட்டும்தான் வரும். ஜஸ்ட் ஒரு லோகோக்காண்டி வாங்கினேன்னா அந்த வாட்ச் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு லோகோ வேணாம், எனக்கு ஃபீச்சர்ஸ் தான் எனக்கு முக்கியம்
அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாட்ச் தான் நீங்கள் சூஸ் பண்ணி ஆகணும். இதோட பெஸ்ட்டு வாட்ச் 8 அல்ட்ரா, அதாவது இதோட பெஸ்ட்டு அல்ட்ரா ஸ்மார்ட் வாட்ச் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதுதான் இருக்கிறதுலே டாப் எண்ட் மாடல் இப்போதைக்கு வந்துருக்கிறதுல. இதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். DT நம்பர் 1 அல்ட்ரா வந்திருக்கு. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோஸ் போடுவோம், எது பெஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ தண்ணி மாதிரி இருக்குது டிஸ்பிளே, லேக்கிங் 1% கூட கிடையாது. ஸோ செம்ம ஃப்ரீயாக இருக்குது. ஸோ 1 by 1 நம்ம ஐகான்ஸ் செக் பண்ணுவோம். பிரைட்னஸ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இதுமாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டைமர், நீங்கள் எந்த டைம் வேணுமோ அதை வந்து டைமர் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இது ஒரு ஃபீச்சர். அப்புறம் வந்து வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மியூசிக் சவுண்டாக இருக்கட்டும், இல்லை கால் சவுண்டாக இருக்கட்டும், வைப்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாமே தனித்தனியாக இன்டெப்த் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஃபீச்சர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் அதை அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. மியூசிக் ப்ளே பண்ணிக்கலாம், அதில் சவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் ஆஃப் டைமிங்கு, டிம்மிங், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேக்லைட் லைட்டு, அப்புறம் வந்து ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே, அப்புறம் வந்து டைமிங் வந்து பேக் சைட் லைட்டு, அப்புறம் பேக் சைட் டிம்மிங் இதுவும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, இதேமாரி இந்த லாங்குவேஜ் செட்டிங்ஸ், ஸ்க்ரீன் ஆஃப் டைம், அப்புறம் டிஸ்பிளே பிரைட்னஸ், இது எல்லாமே வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ தனித்தனியாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி கொடுத்துருக்காங்க. லாங்குவேஜஸ், இந்த லாங்குவேஜஸ் எல்லாமே இந்த வாட்சில் டிஃபால்ட்டாக இருக்குது. ஸோ இதில் எந்த லாங்குவேஜஸ் நீங்கள் வேணாலும் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டைம் செட்டிங், நீங்கள் வந்து டைம் செட்டிங் வந்து மேனுவலாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். டைம், டேட், அப்புறம் வந்து ஹவர்ஸ், 12 hours 24 hours கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த இதில் வேணுமா நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. அப்புறம் கால் செட்டிங்ஸ் மியூட் பண்ணிக்கலாம், டிஎன்டி. ஸோ ஒவ்வொரு ஃபீச்சருக்கும் உள்ள ஒரு செட்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை டிஸ்பிளேவாக இருக்கட்டும், காலிங்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு இன்டெப்த்தான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் டாப் டு பாட்டம் வரைக்கும் நீங்கள் சூப்பராக நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சைடு கீ பட்டன், என்ன ஃபீச்சர், என்ன ஆப்ஷன் வேணுமோ அது இந்த சைடு கீழே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ அது சைடு கீயை ப்ரெஸ் பண்ணும்போது அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ பெஸ்ட்டு ஒரு ஆப்ஷன்னு சொல்லலாம். ஸோ அந்த சைட் கீ பட்டனுக்கு நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இப்போ வந்து நான் ஸ்லீப் மானிட்டரிங் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ அது செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த ஆரஞ்சு கீயை அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அது ஸ்லீப் மானிட்டரிங் வந்துடும். ஸோ இது ஒரு ஃபீச்சர், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து டு நாட் டிஸ்டர்போர்டு, அப்புறம் வந்து டைமர், ஹெல்த் ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா செடன்ட்ரி, அப்புறம் வந்து வாட்டர் ட்ரிங்கிங், அப்புறம் வந்து மெடிசன்ஸ், நீங்கள் டேப்லெட்ஸ்லாம் போடுறீங்கன்னா அந்த டேப்லெட்ஸ்க்கு வந்து டைம் அலாரம் மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக டேப்லெட் போடுங்கன்னு உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணோம். ஸோ இதெல்லாம் ஒரு அல்ட்ரா ஃபீச்சர்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு வேணால் பாஸ்வேர்டு போட்டுக்கலாம். இது அப்ளிகேஷன், இது மோஸ்ட்டாக நிறையா ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா வாட்ச் வந்து கனெக்ட் பண்ண தான் யூஸ் பண்ண முடியும். அதாவது பெர்ஃபெக்டாக நிறைய பேர் கனெக்ட் பண்ண தெரில. அது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்ட்டு நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ நான் போடுறேன். ஸோ ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா 2 விதமாக கனெக்ட் பண்ணேன். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கனெக்ட் ஆகும், ஒன்று வந்து கீழே வந்து வாட்ச் கால்டு இருக்கும். ஸோ அதையும் கனெக்ட் பண்ணேன். ரெண்டத்தையும் கனெக்ட் பண்ண தான் காலிங் ஃபீச்சர் ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சைட் பட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிக்கலாம், ஸ்டாப் பண்ணிக்கலாம், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் காலிங் ஃபங்க்ஷன், ரீசன் கால் செக் பண்ணிக்கலாம், கான்டாக்ட்ஸ், அப்புறம் வந்து டயல் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்ச் நீங்கள் ஆப்போட கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியும். ப்ளூடூத்தோட பேர் பண்ணிவிட்டு தான் யூஸ் பண்ண முடியும். அப்புறம் வந்து இது பிபி, ஹார்ட் ரேட், அப்புறம் வந்து ஸ்லீப் மானிட்டரிங், டெம்பரேச்சர், இது மாதிரி ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. SPO2 கேம், இது ஒரே ஒரு கேம் கொடுத்துருக்காங்க, கலர் பிளைண்ட்னஸ் கேம். ஸோ இதில் அப்படியே கலர் பார்த்தீங்கன்னா நம்ம டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எந்த கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டச் பண்ணானே. ஸோ இது பசில் மாதிரி அப்படியே நெக்ஸ்ட்டு போயிட்டே இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த 12 பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் என்னால் வந்து இது பண்ணவே முடியலை, அது எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியலை. ஸோ ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு கேம். ஸோ போதும், எனக்கு அதுக்கப்புறம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, எங்கே இருக்குன்னே தெரில. அதனால் நான் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ வாட்ச் கால் ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு, ப்ளூடூத் கால் ஃபங்க்ஷன் பார்த்தாச்சு, WeChat, ஃபேஸ்புக், ட்விட்டர் இதெல்லாமே கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஷார்ட் வீடியோ கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்புறம் டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கலாம். ஸோ பாடி டெம்பரேச்சர். அது கீழே பார்த்தீங்கன்னா மெட்ரோலஜிக்கல் கொடுத்துட்டாங்க. அப்புறம் யூஎன்மி லொக்கேஷன் ஷேர் பண்ணிக்கலாம். பிரெத் ரேட், அப்புறம் பிளட் சுகர் செக் பண்ணிக்கலாம். இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆப்போட கனெக்ட் பண்ணிங்கன்னா தான் யூஸ் பண்ண முடியும். ஓகே, இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஓகே, கால்குலேட்டர் இருக்குது. ஸோ கால்குலேட்டர் ஒரு கூல் ஃபீச்சர்னு சொல்லலாம். ஸோ கால்குலேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீப் மானிட்டரிங் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ஸ்லீப் மானிட்டரிங் கூட டெப்த்தாக உள்ள டீட்டெயில்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேஸ்புக் இது எல்லாமே இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சர்ஸும் முடிஞ்சு. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பேரோமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பேரோமீட்டர் பார்த்தீங்கன்னா அது வந்து நிறையா இதுக்கு யூஸ் ஆகும் சயின்டிஃபிக்கலாக. அப்புறம் அல்டிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அல்டிமீட்டர் வந்து சி லெவல் டு கிரவுண்ட் லெவல் டு அப்பர் லெவல் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்போட கனெக்ட் பண்ணால் யூஸ் பண்ணலாம். ஸோ சூப்பரான ஒரு கூல் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் வாட்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நான் வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதில் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஷாப்போட ப்ரைஸ் நம்மக்கிட்ட கிடையாது. ஜஸ்ட்டு 3500 வாங்கிக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம், கண்டினியூஸாக பாருங்கள். ஓகே, அப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீம்ஸ்லாம் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்மூத்னஸாக இருக்குது யூஸ் பண்ணும்போது. சொட்டு கூட லேகே இல்லை. எல்லா மெனு ஸ்டைலாக நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மெனு ஸ்டைல் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரோலிங் பண்ணும்போது அப்படியே ஜூமின் ஆகுது. ஒரிஜினல் ஐவாட்சில் எப்படி ஆகுமோ அதே மாதிரி ஜூமினாக எவ்வளோ போயிடுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு புது ஸ்மார்ட் வாட்ச் என்ன வருதோ நம்ம அதை அன்பாக்ஸ் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் வாட்ச் வேணாலும் என்னோடய வாட்ஸ்அப் இல்லை இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச். Правда назад, черный каскад, вижу